ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தாகரோட போட் ட்ரெக் கதை கேட்டுட்ருக்கோம். ஏற்கனவே என்னோட சேனலில் சாப்டர் 1 to 13 வரைக்கும் நான் போஸ்ட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவை கேட்டுட்டு அப்புறம் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம சாப்டர் 13 வரைக்கும் வந்துட்டதுனால ஒரு சின்ன சம்மரி மாதிரி பார்த்துடலாம். ரமேஷ்க்கு இஷ்டமே இல்லாமல் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம்லாம் முடிஞ்சு நைட்டு படகுல வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய புயல் காற்று அடிக்குது. அந்த புயல் காற்றுல அவரோட குடும்பத்தில் எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. அவரோட மனைவிக்கு என்னாச்சுன்னு தெரியலை. அவரோட மனைவி நினச்சி மனக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை காப்பாற்றுறாரு. அந்த பெண் பேர் கமலா. கமலாவை தான் மனைவி அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அவருக்கு தெரிய வருது கமலா அவரோட மனைவி இல்லைன்னு சொல்லி. உடனே அந்த பெண்ணை ஒரு ஸ்கூல் ஹாஸ்டல்ல சேர்த்துட்டு வேலை தேட ஆரம்பிக்கிறாரு. ஒரு வேலையும் கிடைக்குது. அப்போ அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நேசிச்சுட்டு இருந்த தான் நண்பரோட தங்கை ஹேம்நளினிய பார்க்குறாரு. ஹேம்நளினி வீட்டுக்கும் போறாரு. எல்லாமே மறந்து ரொம்ப சந்தோஷமா ஹேம்நளினிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் தயாராகிட்டு வராரு. ஆனால் இதுக்கிடையில அக்ஷய் ஹேம்நளினியோட அப்பாவோட ஒரு நண்பர். அவர் ரமேஷ்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்த வீட்டில் சொல்கிறாரு. ஆனாலுமே ரமேஷ் மேலே இருக்கிற நம்பிக்கையினால யாரும் இதை நம்பலை. இந்த இடத்துலேருந்து இப்போ நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். சாப்டர் 14. ரமேஷ் வேகமாக அனந்தபாபு பார்க்குறதுக்காக அவரோட ரூம்குள்ளே போகிறாரு. அனந்தபாபு எப்பவும் போல் ரமேஷை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக வாப்பான்னு கூப்பிடுறாரு. ரமேஷ் டக்குன்னு கல்யாணத்தை தள்ளி போடணும் அப்படிங்கிறாரு. அனந்தபாபுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. அப்படி என்னப்பா விஷயம், எதுக்காக தள்ளி போடணும் அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அது முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த சண்டே அப்படின்ற கல்யாணம் அடுத்த சண்டே நடக்கட்டும் அப்படின்னு ரமேஷ் சொல்கிறாரு. கல்யாணன்றதும் இஷ்டத்துக்கெல்லாம் மாற்றிட்டு இருக்க முடியாதுப்பா, நான் ஏற்கனவே எல்லாருக்குமே பத்திரிக்கை அமைச்சாச்சு அப்படின்ட்டு அனந்தபாபு சொல்கிறாரு. அதனால பரவாயில்ல, எல்லாருக்குமே திரும்பி ஒரு புது பத்திரிக்கை அமைச்சிக்கலாம், கல்யாணத்தை தள்ளி போட்டோன்னு சொல்லி அப்படின்னு ரமேஷ் சொல்கிறாரு. இவ்வளோத்தையும் சொல்லிட்டு ரமேஷ்னால அனந்தபாபுவோட கண்களை பார்க்கவே முடியலை. சரிப்பா, உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணிக்கோ, யார் என்ன கேட்டாலும் ரமேஷ் எடுத்த முடிவு நான் சொல்லிடுறேன். ஹேம்நளினி கிட்ட சொல்லிட்டியா, இரு அப்படின்னு சொல்லி ஹேம்நளினி ரூம்குள்ளே கூப்பிடுறாரு அனந்தபாபு. ரமேஷ்க்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காமா, அதனால இப்போ கல்யாணம் பண்ண முடியாதான், தள்ளி போடணுமா கல்யாணத்தை அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹேம்நளினி ரமேஷை டக்குன்னு பார்க்குறா. ரமேஷ் ரொம்ப கூனி குறுகி நிற்கிறாரு. அப்படி என்ன தள்ளி போட முடியாத ஒரு விஷயம், கல்யாணத்தை தள்ளி போட்டு அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரே அப்படின்னு ஹேம்நளினி நினைக்கிறா. அனந்தபாபு, இது உங்க 2 பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய விஷயம், இதில் நான் தலையிட போறதில்ல, நீங்க 2 பேரும் இதை பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. ஹேம்நளினி திரும்பி ஜன்னலை பார்த்து நிற்கிறா. வெளியே கல்கட்டா ஃபுல்லா எல்லாரும் துர்கா பூஜைக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஆனா பாவம் ஹேம்நளினி மனசு ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. திரும்பிட்டு இருக்கக்கூடிய ஹேம்நளினி கிட்ட நெருக்கமா போய் நிற்கிறாரு ரமேஷ். ஹேம்நளினி, உன்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், என்னானாலும் என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையை மட்டும் நீ என்னைக்குமே விட்டுறாத, அதே மாதிரி நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை உடையாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கண்ணீரோட ரமேஷ் சொல்றாரு. இதை கேட்டுட்ருக்க ஹேம்நளினி கண்கள்லையும் கண்ணீர் தேங்குது. நான் எதுக்காக கல்யாணத்தை தள்ளி போடுறேன்னு நம்ம 2 பேருக்கும் கல்யாணம் ஆன அப்புறம் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனந்தபாபுவை பார்க்குறதுக்காக திரும்பி ரமேஷ் போகிறாரு. நீங்கள் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை அமிச்சிங்கன்னு சொல்லுங்கள், நான் அவங்களுக்குலாம் ஒரு புது பத்திரிக்கை அனுப்புகிறேன் அப்படின்னு ரமேஷ் சொல்கிறாரு. நீ என்ன வேணுமோ பண்ணிக்கோப்பா, நீ கல்யாணத்தை ஏதோ விளையாட்டு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் ஏற்கனவே காசெல்லாம் செலவு பண்ணிட்டேன், எனக்கு இப்போது செலவு பண்ணுறதுக்கு காசு கிடையாது அப்படின்னு அனந்தபாபு சொல்கிறாரு. ரமேஷ் இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா செலவும் நானே எடுத்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாருக்கெல்லாம் பத்திரிக்கை அமிச்சாங்களோ அந்த அட்ரஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ரமேஷ் கிளம்புன கொஞ்ச நேரத்தில் அக்ஷய் அங்கே வராரு. அக்ஷய் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்கான காரணம் உங்க 2 பேர்கிட்ட அவர் சொன்னாரா அப்படின்னு அக்ஷய் கேட்குறாங்க. என்கிட்டயும் சொல்லலையேன்னு அனந்தபாபுவும் ஹேம்நளினியும் ஒருத்தர்கிட்ட சொல்லிக்கிறாங்க. இது உங்க 2 பேருக்கு இடையிலையும் எந்த ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தலையா? திடீர்னு ஒருத்தர் கல்யாணத்தை தள்ளி போடணுங்கிறாரு, காரணமும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைச்சாலே நமக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குல்ல அப்படின்னு அக்ஷய் சொல்கிறாரு. அப்போ அனந்தபாபு, பொதுவாக ரமேஷ் அப்படி கிடையாது, ஆனால் இந்த விஷயத்தில் எனக்குமே அப்படி தான் தோணுது, நாளைக்கு ஜோகேந்திரன் வந்துடுவான், அவன்கிட்ட நம்ம இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணணுமா வேணாமான்னு அவன் முடிவு பண்ணட்டும் அப்படின்ட்டு அனந்தபாபு சொல்கிறாரு. இன்கேஸ் நீங்கள் மறந்துருந்தீங்க அப்படின்னா ஜோகேந்திரன் ஹேம்நளினியோட அண்ணன், ஸோ அனந்தபாபுவோட மகன் அவர், அண்ட் ரமேஷோட ரொம்ப நெருங்கிய நண்பர். அக்ஷய் மீண்டும் மீண்டும் ரமேஷ் ஏதோ தப்பு பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அக்ஷய் ரமேஷ் பற்றி தப்பாக பேசுகிறத கேட்குறதுக்கு ஹேம்நளினிக்கு சுத்தமாக இஷ்டம் இல்லை. அதனால அவர் ரூம்குள்ளே போயிடுறா. ரமேஷ் புது பத்திரிக்கை எல்லாருக்குமே அனுப்பிச்சிடுறாரு. இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் இந்த துர்கா பூஜை முடிகிற நேரத்தில் உள்ள ஞாயிற்றுக்கிழமைக்கு கல்யாணத்தை தேதி மாற்றி எல்லாருக்குமே பத்திரிக்கை அனுப்பிச்சிடுறாரு. அடுத்த நாள் ஆகுது. இவ்வளோ நாள் ஊரில் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்த ஜோகேந்திர பாபு, ஹேம்நளினியோட அண்ணன், அவர் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி வராரு. சரி, வீட்டில் பரபரப்பாக கல்யாண வேலைலாம் நடந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்த்தா வீடே அமைதியாக இருக்குது.
ரமேஷ் பண்ண அத்தனை விஷயத்தையும் அனந்தபாபு ஜோகேந்திரன் கிட்ட சொல்றாரு. ஜோகேந்திரனுக்கு பயங்கர கோவம் வருது. தான் தங்கச்சியை எப்படி கஷ்டப்படுத்துறாரே அப்படின்றது மட்டும் கிடையாது. ரமேஷ் ஜோகேந்திரனுக்கு அவ்வளோ நெருங்கிய நண்பர். அப்படி என்ன விஷயம் கல்யாணத்தையே தள்ளி போடுற அளவுக்கு அப்படின்னு ரொம்ப கோபமாக ரமேஷை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுடலாம் அப்படின்னு போகிறாரு. ரமேஷ் வீட்டுக்கு போய் பார்த்தா வேலைக்காரன் மட்டும் தான் இருக்கான். எங்கே போனான் ரமேஷ் அப்படின்னு கேட்கும்பொழுது எங்கே போனாருன்னு தெரியல, ஆனால் அவர் வரதுக்கு ஒரு 4 நாளாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போனார் அப்படின்னு அந்த வேலைக்காரன் சொல்கிறான். வீட்டுக்கு வந்து அனந்தபாபுவை பிடிச்சி ஜோகேந்திரன் பயங்கரமாக திட்டுறாரு. ஏன்பா அவன் எங்கே போகிறான் எங்கே வரான் ஒன்றுமே தெரியலை, கல்யாணத்தை தள்ளி போடலான்றான், காரணமும் சொல்லலை, உங்களுக்கு சந்தேகம் வரலையா அப்படின்னு சொல்லி ஜோகேந்திரன் கேட்குறான். ஹேம்நளினி தனியாக அவள் ரூமில் இருக்கா. அவகிட்டையும் போய் விசாரித்து பார்க்குறாரு ஜோகேந்திரன். உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா ரமேஷ் எதனால கல்யாணத்தை தள்ளி போடுறேன்னு சொல்லின்னு? ஹேம்நளினிக்கு ஒரு பயம் வந்துடுது. ஒருவேளை நம்ம ஏதாவது சொல்ல போய் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் ரமேஷை பிடிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொல்கிறேன்னு தான் சொன்னார், நான் தான் சொல்ல வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு ஹேம்நளினி சொல்கிறான். இதை கேட்டோடனே ஜோகேந்திரனுக்கு நம்ம தங்கச்சி எவ்வளோ அப்பாவியாக இருக்கா அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. ஏன்னா ரமேஷ் வந்து ஒரு நல்ல வேலையில் இருக்காரு, நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறாரு, ரொம்ப புத்திசாலி. ரமேஷ் லா படிச்சிருக்காரு, கூடவே ஜோகேந்திரனும் சேர்ந்து படிச்சிருக்காரு. உலகம் எப்படி இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு தெரியும். ஆனால் தான் தங்கச்சி இவ்வளோ அப்பாவியாக இருக்காளே அப்படின்னு அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கும்போது வீட்டுக்கு அக்ஷய் வராரு. அக்ஷய் என்னாச்சு நீ அது சொல்லு அப்படின்னு ஜோகேந்திரன் விசாரிக்கும் பொழுது அக்ஷய் ரமேஷ் மேலே இருக்கக்கூடிய அந்த சந்தேகத்தை ஜோகேந்திரன் கிட்ட விளக்கி சொல்கிறார். நான் எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணேன், ஆனால் அனந்தபாபுவும் ஹேம்நளினியும் என்னை ரொம்ப வெறுத்துட்டாங்க, அதனால நான் வந்து ரமேஷ் பற்றி தப்பாக பேசுகிறதே நிறுத்திட்டேன் அப்படின்னு நம்ம ஜோகேந்திரன் கிட்ட சொல்கிறாரு. இப்போது சாப்டர் 18. ரமேஷ் அவர் வாடகைக்கு எடுத்துருக்கக்கூடிய வீட்டில் போய் காத்துட்ருக்காரு. கமலா இப்போ வீட்டுக்கு வந்துட்டா. அந்த ஸ்கூல்லேருந்து அவளை அமுச்சிட்டாங்க, ஏன்னா துர்கா பூஜைனால ஸ்கூலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கமலா இப்போது அந்த ஊருக்கார பொண்ணு மாதிரியே இல்லை. அழுது அழுது சோகத்தில் ரொம்ப ஒல்லியாயிட்டு இருக்கா. அந்த மழலைத்தனம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவளுக்கு சாப்பாடெலாம் வச்சு கொடுத்து ஆறுதல் சொல்லிகிட்ருக்காரு. ஸ்கூலில் என்ன படித்த, ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்களா, இந்த மாதிரியெல்லாம் வந்து விசாரிக்கிறாரு ரமேஷ். இதுக்கு கமலா சொல்கிறா, ஸ்கூல் ஃபுல்லாக தெரியும், நான் தான் உங்கள் மனைவின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களை பற்றி தான் பேசுவாங்க. ஏன் உன்னோட ஹஸ்பண்ட் லீவ் அப்போ கூட உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாரு வீட்டுக்கு, ஏன் உன்னை இங்கேயே விட்டுருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு கமலா சொல்கிறான். இங்கே பேசிகிட்டே இருக்கும்போது கதவு கிட்ட யாரோ வராங்க. ரமேஷ் போய் பார்க்குறாரு. பார்த்தா ஜோகேந்திரனும் அக்ஷயும் ரமேஷோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரமேஷ் வீட்டுக்குள்ளே வந்து இந்த பெண்ணையும் பார்த்துடுறாங்க. கமலாவை பார்த்தோன்னே யார் ரமேஷ் இது அப்படின்னு கேட்குறாங்க. கமலா பக்கத்து ரூம்குள்ளே போய் உட்காந்துக்கிறான். என்னோட சொந்தக்கார பொண்ணு அப்படின்ட்டு ரமேஷ் சமாளிக்கிறாரு. ஏன் ரமேஷ் நீ எல்லாருக்கிட்டேயும் கமலா மனைவின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட மட்டும் உன் சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்கிற, என்ன சொந்தம் இவ, சின்னதுலேருந்து நான் உன் கூட தான் இருந்திருக்கேன், நீ என்றைக்குமே உனக்கு இந்த மாதிரி ஒரு சொந்தக்கார பொண்ணு இருந்தால் தான் என்கிட்ட சொன்னதே இல்லையே அப்படின்னு ஜோகேந்திரன் ரொம்ப கோபமாக கேட்குறாரு. நீ ஹேம்நளினிக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டியா, நான் கமலா கிட்ட பேசணும் அப்படின்னு இவர் ஜோகேந்திரன் சொல்கிறாரு. இல்லை கமலா கிட்டலாம் நான் உன்னை பேச விட மாட்டேன் அப்படின்னு ரமேஷ் வந்து தடுக்கிறாரு. ஜோகேந்திரன் ரொம்ப கோவமாக, இதுக்கப்புறம் உனக்கும் ஹேம்நளினிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, தயவு செஞ்சு நீ ஹேம்நளினியை மறந்துடு அப்படின்னு சொல்லிடுறாரு. கல்யாணம் ஏன் நின்றுச்சுன்னு கேட்டால் நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், ஆனால் யாருக்குமே தெரியக்கூடாது, இந்த மாதிரி உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி நீ பொண்டாட்டியெல்லாம் வச்சுட்டு என்னோட தங்கச்சியை வந்து நீ கல்யாணம் பண்ணணுன்னு ஆசைப்பட்டது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ட்டு ஜோகேந்திரன் சொல்கிறாரு. ஒருவேளை நீ ஹேம்நளினி கிட்ட வந்து பேசணும் பழகணும் அப்படின்னு நீ முயற்சி பண்ணால் இந்த விஷயம் எல்லாத்தையுமே நான் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இதை சொல்லிட்டு ரொம்ப கோவமாக ஜோகேந்திரனும் அக்ஷயும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அவங்க கிளம்புன அப்புறம் கமலா வந்து கேட்குறா, யார் இது, அவங்க 2 பேரும் என்னோட பள்ளிக்கூடத்துக்கு கூட இன்னைக்கு காலையில் வந்திருந்தாங்க, எனக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டாங்க, நீ என்ன சொன்ன அப்படின்னு ரமேஷ் கேட்குறாரு. ஆமாம் நான் எல்லாமே சொன்னேன், நம்ம 2 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன். ரமேஷ்க்கு இந்த தருணத்தில் என்ன பண்ணணும்னு தெரியல. அவர் மேலே அவருக்கே ரொம்ப கோவம் வர ஆரம்பிக்குது. உலகமே தெரியாத இந்த கமலா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா, ஆனால் அவரோட மனசு வேற எங்கேயோ இருக்கு. ஜோகேந்திரனும் அக்ஷயும் வீட்டுக்கு போய் சேர்றாங்க. அனந்தபாபு ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, நீ ரமேஷை பார்த்தியா, பேசுனியா, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம்மா நாங்கள் ரமேஷையும் பார்த்தோம், ரமேஷோட பொண்டாட்டியும் பார்த்தோம் அப்படின்னு ரொம்ப கோவமாக ஜோகேந்திரன் சொல்கிறாங்க. இந்த விஷயத்த கேட்டோன்னே அனந்தபாபுனால நம்பவே முடியல. இல்லை நான் வேற எந்த ரமேஷும் கேட்கல, நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன ரமேஷ் பற்றி கேட்குறேன் அப்படின்னு அனந்தபாபு சொல்கிறாரு. அவனை தான்ப்பா சொல்கிறேன், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஜோகேந்திரன் வந்து அவங்க அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறார். இப்போ இந்த விஷயத்த ஹேம்நளினி கிட்ட சொல்லணும், ஹேம்நளினி கிட்ட சொல்லி இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு அவளுக்கு புரிய வைக்கணும். ஜோகேந்திரன் ஹேம்நளினி ரூமுக்கு போகிறாரு. அவளை ரொம்ப பொறுமையாக உட்கார வைக்கிறாரு. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ஆனால் நீ ரொம்ப பதறிடாத அப்படின்னு சொல்லி
ஆரம்பிக்கிறாரு. உனக்கு ஏன் ஹேம்னல் நீ ரமேஷ் மேலே இவ்வளோ ஒரு குருட்டு நம்பிக்கை? உனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வரலையா? ஏன் கல்யாணத்தை தள்ளி போடுறாங்க? திடீர்னு ஊருக்கு போனவன் திடீர்னு வரான், திடீர்னு போகிறான், உனக்கு ஏன் சந்தேகம் வரலை அப்படின்ட்டு ஜோகேந்திரன் கேட்குறாரு. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ கூட நான் அவர் வீட்டில் போய் பார்த்துட்டு தான் வரேன். அவரும் அவர் மனைவியும் உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணோட ஸ்கூல்லையும் நாங்கள் போய் விசாரிச்சுட்டு தான் வரோம். அவங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுறாரு. இதை கேட்டோடனே ஹேம்நளினினால் நம்ப முடியல. அவளோட இதயம்லாம் ரொம்ப துடிக்குது. அவள் அப்படியே மயங்கி விழுந்துடுறா. உடனே அனந்தபாபு ஓடி வந்து அவளுக்கு முகத்தில் தண்ணியெல்லாம் ஊற்றி அவளை மயக்கத்துலேருந்து எழுப்புறாங்க. அனந்தபாபு ஹேம்நளினி இவங்க 2 பேருமே ஜோகேந்திரன் சொல்கிற விஷயத்த வந்து நம்பவே முடியல. இல்லை, ரமேஷ் வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை கண்டிப்பாக பண்ண மாட்டார் அப்படின்ற விஷயத்த தான் அவங்க திரும்பி திரும்பி சொல்லிகிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்க வந்து ஜோகேந்திரன் சொல்ல வர விஷயமே வந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அக்ஷயும் ஜோகேந்திரனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ எப்படி நம்ம வந்து 2 பேரையும் புரிய வைக்கிறது, எப்படி வந்து அனந்தபாபு கிட்டேயும் ஹேம்நளினி கிட்டேயும் ரமேஷ் பற்றி எப்படி எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது? இது வந்து ரமேஷ் அவன் வாயாலேயே வந்து இவங்க 2 பேர்கிட்டையும் சொன்னாதான் இவங்க 2 பேரும் நம்புவாங்க. அது வரைக்கும் நம்ம சொல்கிற எந்த விஷயத்தையும் இவங்க நம்ப போகிறதில்ல அப்படின்ட்டு 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அந்த இடத்துல சாப்டர் 20 முடியுது. அடுத்த சாப்டர் எல்லாமே நான் கூடிய சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் லிஸ்னிங். பாய்.